ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நாம் அடிக்கடி கேட்குற ஒரே வார்த்தை கொரோனா. கொரோனாங்கிறது அடிப்படையில் ஒரு தொற்று வியாதி. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்கள ரொம்ப பாதிக்கக்கூடிய வியாதி. ஸோ இப்போலாம் நார்மலாக சளி, காய்ச்சல், இருமல் வந்தாலே நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அடிப்படையில் இந்த தொற்று எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஹெர்பல் டீ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆயுர்வேதத்தில் உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆயுர்வேதத்தில் எக்கச்சக்கமான மூலிகைகள் இருக்குது. அதை சரியான சமயத்தில் நம்ம கண்டிப்பாக உபயோகிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி போடுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவைப்படுறதுன்னு பார்க்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு, ஒரு கற்பூரவள்ளி இலை, கொஞ்சம் துளசி, அதுக்கப்புறம் வேப்பிலை கொழுந்து, கொஞ்சம் காஞ்ச திராட்சை, ஒரு சின்ன துண்டு வெல்லம், 2 லவங்கம், சின்ன துண்டு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் இஞ்சி. ஸோ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாருக்கும் சேர்த்து செய்கிறதுனால 3 கப் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்பில் ஊற்றிக்கோங்க. நல்ல மிளகு, மஞ்சள், வேப்பிலை கொழுந்து இதுவே ஒரு நல்ல ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு மூலிகை. அதுவே தொற்று எதுவும் வராமல் பாதுகாக்கும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஜீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ இதோட சாரெல்லாம் நல்லா இறங்கட்டும். ஒருவேளை பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் ரொம்ப கசப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் அந்த வேப்பிலையை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொடுங்க. இல்லை காரம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நல்ல மிளகை தட்டி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப தட்டி சேர்க்கும் போது ரொம்ப காரமாக இருக்கும். அதனால நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறோம். இது கருப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் இலை எதுவும் சேர்க்கலை. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட்னஸ் வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமாட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். துளசி, வேப்பிலை, கற்பூரவள்ளி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அப்போ ரொம்ப அந்த கசப்பு தன்மை இந்த தண்ணியில் இறங்கும். உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பல விதமான தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த டீ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ கொரோனா சீசனுங்கிறதுனால அட்லீஸ்ட் டெய்லி ஒன்ஸ் இந்த டீ எடுத்துக்கலாம். மார்னிங் எடுக்கிறது இன்னும் நல்லது வெறும் வயிற்றில். ஸோ நார்மலாக வர சளி அந்த மாதிரி பாதிப்பும் எதுவும் வராது இதெல்லாம் எடுக்கிறதுனால. இப்போ இருக்கிற சீசனில் நம்ம மூலிகையோட தன்மையை உணர்ந்து நம்ம அதையெல்லாம் உபயோகப்படுத்தணும். ஸோ வடிகட்டிட்டு வார்மாக இருக்கும்போது நீங்கள் குடிச்சிடுங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி டீ எடுக்கிறது மூலமாகவும் அடிக்கடி சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம இந்த தொற்றுலேருந்து நம்மளுக்கு பாதுகாத்துக்கலாம். ப்ளீஸ் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க, ப்ளஸ் பாசிட்டிவாக இருங்க. சீக்கிரமாக இந்த கொரோனாங்கிற ப்ராப்ளத்துலேருந்து நம்மளை ரெக்கவர் பண்ணணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.